அன்னை தமிழ் பேசும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வாங்க நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் மற்றும் ஒரு நல்லதொரு விற்பனை தகவலை பற்றி பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் பட்டனையும் அழுத்துங்க. நம்ம சேனல் வாட்ஸ்அப் அண்ட் டெலகிராம் குரூப் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதிலேயும் இணைந்து கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் பதிவிடும் அடுத்தடுத்த அனைத்து புதிய வீடியோக்களும் தவறாமல் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் வீட்டில் இருந்தபடியே விற்பனைக்குள்ள உங்களுடைய ப்ராப்பர்ட்டியினை எந்தவித கட்டணம் மற்றும் ஏஜென்ட் கமிஷன் இல்லாமல் நேரடி விற்பனை செய்ய விரும்பினால், விற்பனைக்குள்ள உங்களுடைய விவசாய நிலம், வணிக நிலம், வீடு, வீட்டுமனை, தோட்டம் போன்றவற்றை உங்கள் ஸ்மார்ட் ஃபோனில் 2 நிமிஷம் வீடியோ எடுத்து 8220247587 என்ற எண்ணிற்கு எங்களுக்கு வாட்ஸ்அப் செய்யுங்கள். நீங்கள் எந்தவித கட்டணமோ ஏஜென்ட் கமிஷனோ செலுத்த தேவையில்லை. நாம் இப்போ இந்த காணொலியில் பார்த்து கொண்டிருக்கிற இந்த ப்ராப்பர்ட்டி தான் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த நிலம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி சுங்கசாவடி அருகில் ஆவுடையார்பட்டு என்ற கிராமத்தில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. விக்கிரவாண்டி சுங்கச்சாவடியிலேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் தொலைவில் இந்த நிலம் அமைஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க. தார் ரோட்லேருந்து உட்புறமாக இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. தார் ரோட்லேருந்து நிலத்திற்கு செல்வதற்கு நல்ல 120 அடி அகல பாதை வசதி இருக்குது. இந்த பாதை வசதி வந்து பார்த்திங்கன்னா வாய்க்கால் புறம்போக்கு பாதை வசதி. விற்பனைக்கு வந்திருக்கிற நிலம் வந்து பார்த்திங்கன்னா புஞ்சை நிலம். இந்த நிலத்தில் 120 அடி போர்வெல் ஒன்று இருக்குது. தோட்டக்கலை இபி சர்வீஸ், கோழிப்பண்ணை இபி சர்வீஸ், வீடுகளுக்கு பயன்படுத்தக்கூடிய இபி சர்வீஸ் என 3 இபி சர்வீஸ் இருக்குது. கிணறு ஒன்று விற்பனைக்குள்ளே இந்த நிலத்திற்கு அருகில் புறம்போக்கு இடத்துல அமைஞ்சிருக்கு. அந்த கிணத்து நீரை தான் பண்ணைக்கு வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. 1144 ஸ்கொயர் ஃபீட் பரப்பளவில் 26க்கு 44 அளவில் கோழிப்பண்ணைகளுக்கான செட்டு ஒன்று இருக்குது. 26க்கு 34 அளவில் 884 ஸ்கொயர் ஃபீட் பரப்பளவில் ஷீட் வீடு ஒன்று இந்த நிலத்தில் அமைஞ்சிருக்கு. 6 மாதங்கள் வயதுடைய டிம்பர் மரக்கன்றுகள் வந்து 2000 மரக்கன்றுகள் வந்து பயிரிட்டிருக்கிறாங்க. 1 வருட வயதுடைய தென்னை மரக்கன்றுகள் வந்து 27 தென்னங்கன்றுகள் இந்த நிலத்தில் இருக்குது. ஆடு மாடு தீவனம் வந்து ஒரு 1.5 ஏக்கரில் பயிரிட்டிருக்கிறாங்க. நீங்கள் வந்து உடனடியாக பண்ணை ஆரம்பிப்பதற்கு ஏற்ற ஒரு பொருத்தமான இடம் இது. சிங்கிள் ஓனர். மேலும் இது வந்து பார்த்திங்கன்னா நேரடி விற்பனை. நிலத்தின் உரிமையாளரே நேரடியாக நிலத்தினை விற்பனை செய்கிறாரு. விற்பனைக்கு வந்து உள்ள இந்த நிலத்தோட மொத்த பரப்பளவு 2 ஏக்கர் 14 சென்ட்டு. இந்த நிலத்தின் விலை வந்து மொத்தமாக 80 லட்சம் ரூபாய் சொல்கிறாங்க. இந்த ப்ரைஸ் வந்து நெகோஷியபிள், பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. நீங்கள் நிலத்தினை நேரில் பார்வையிட்டு நிலம் பிடிச்சிருக்குன்னா விலை விவரங்களை நீங்களே நேரடியாக ஒரு மேலிடம் பேசிக்கொள்ளலாம். இந்த நிலத்தினை பற்றி கூடுதல் தகவல் வேண்டுமென்றாலோ அல்லது இந்த நிலத்தினை நேரில் பார்வையிட வேண்டுமென்றாலோ இந்த நிலத்திற்கான உரிமையாளர் தொடர்பு அலைபேசியின் வந்து வீடியோ ஸ்க்ரீன் மற்றும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். மேலும் விவரங்களுக்கு நீங்கள் இந்த அலைபேசியினை தொடர்பு கொள்ளுங்கள். நீங்கள் விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி அருகில் ஒரு பண்ணையுடன் கூடிய நிலம் வாங்குறதுக்கு பார்க்குறீங்க அப்படின்னா இந்த இடம் உங்களுக்கு ஒரு பொருத்தமான இடமாக இருக்கலாம். நீங்கள் இந்த பகுதியில் ஒரு நிலம் வாங்குறதுக்கு பார்க்குறீங்க. உங்ககிட்ட நிலம் வாங்குவதற்கான தொகை குறைவாக இருக்குது. ஆனால் ஷேரிங்கில் நிலத்தை பிரித்து வாங்குறதுக்கு ஆள் இருந்தால் நானும் அவர்களுடன் இணைந்து நிலத்தை வாங்குவதற்கு தயாராக இருக்கிறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதுவும் சாத்தியம்தான். அதற்கு நீங்கள் என்ன செய்யணும்னா, டிஸ்கிரிப்ஷன் மற்றும் மேலே ஐ பட்டனில் லிங்க் கொடுத்துருக்குறோம். அந்த லிங்கினை அழுத்தி உங்கள் விவரங்களை பதிவிடுங்கள். உங்களை போன்ற ஒத்த மனதுடைய நண்பர்கள் உங்கள் பகுதியிலிருந்து இணையும் பட்சத்தில் அவர்களை உங்களுடன் இணைத்து உங்கள் நிலம் வாங்கும் கனவினை நனவாக்குகிறோம் நாங்கள். நீங்கள் வெகு நாட்களாக நிலம் தேடிக்கிட்டு இருக்கீங்க. இந்த நிலம் உங்கள் தேடுதலுக்கு பொருத்தமாக இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கோம். அந்த லிங்கினை அழுத்தி உங்கள் விவரங்களை அழியுங்கள். கூடவே நம்முடைய ப்ராப்பர்ட்டி ஃபைண்டர் கோல்டு அல்லது பிளாட்டினம் மெம்பர்ஷிப் பிளானில் ஏதாவது ஒரு மெம்பர்ஷிப் பிளானையும் எடுங்க. உங்களுக்கு விரைவில் நிலம் அமைவதற்கு தேவையான அனைத்து உதவிகளையும் வழங்குவதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். விற்பனையாளர்கள் அளிக்கும் ஃபோட்டோஸ், வீடியோஸ் மற்றும் தகவல்களை நாங்கள் சேனலில் வந்து அப்லோட் பண்ணுறோம். நீங்கள் ஒரு ப்ராப்பர்ட்டிக்கு அட்வான்ஸ் பண்ண போகிறீங்க அல்லது வாங்க போகிறீங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடி நீங்கள் ப்ராப்பர்ட்டியை நேரில் பார்வையிட்டு அனைத்து தகவல்களையும் உங்கள் சைடில் கவனமாக சரி பார்த்துக்கோங்க. விற்பனையாளருக்கும் வாங்குவோருக்கும் இடையில் நடைபெறும் எந்தவித தகவல் பரிமாற்றத்திற்கும் பண பரிமாற்றத்திற்கும் சேனல் பொறுப்பாகாது. தொடர்ந்து நம்முடைய சேனலுக்கு நல்லாதரவு நல்கி வரும் சேனல் பார்வையாளர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள். வாழ்க தமிழ், வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.